friends, hi மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போறீங்க. வாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, இதுதான் ஃப்ரிட்ஜ் அவுட் சைடு. இப்போதான் ஓரளவுக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இது வந்து வெளியே ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். நாங்கள் எந்த ஒரு கண்ட்ரி போனாலும் அங்கே ஒரு ரிமெம்பரன்ஸ்காண்டி இந்த மாதிரி வாங்கிட்டு வருவேன். ஸோ இந்த மாதிரி மேக்னெட்டிக் வாங்கிட்டு இப்படி வச்சுருப்பேன் ஃப்ரிட்ஜில். இது அல்ஃபீனா சின்ன பிள்ளைல ஸ்கூலில் பண்ணது. ஸோ இது அவங்க பண்ண ஆர்ட்டு. இது அல்ஃபி குட்டி. அதுக்கப்புறம் இது ஒரு சிஸ்டர். எப்பயுமே ஃப்ரிட்ஜில் அவசரத்துக்கு நம்ம ட்ராவில் வச்சா தேடிட்டு இருப்போம்னு சொல்லிட்டு இங்கே எப்பயுமே ஒன்று வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இது தாய்லாந்து போனப்போ தாய்லாண்டில் வாங்கின ஒரு மேக்னெட்டிக்கு. ஸோ இது ஒன்று. இது ஜப்பானில் ஹொக்கேதோ, நாங்கள் முத ஸ்னோக்கு போன இடம் ஹொக்கேதோ, அங்கே வாங்கின ஒரு மேக்னெட்டிக். அதுக்கப்புறம் இது இஸ்தான்புல். நாங்கள் நானே ஹஸ்பண்டும் இஸ்தான்புல் போயிருந்தோம். ஸோ டர்க்கி அங்கே வாங்கினது. ஸோ அங்கே ஒரு 4-5 வாங்கினோம். அங்கே கலாட்டா டவர்ன்றது ஃபேமஸ் ஒன்று. அப்புறம் மைதீன் டவர்ன்றது ஒரு ஃபேமஸ்ஸு, அந்த இது ஒன்று வாங்கினோம். அதுக்கப்புறம் இங்கே ஹஜியா சோஃபியா, அது ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸு. ஸோ அதனால அது ஒன்று வாங்கினோம். அதுக்கப்புறம் இது அல்லாஹுன்னு இருக்கு. அப்புறம் இது ஒரு சூரா. ஸோ இதெல்லாம் தான் அவுட் சைடில் நான் ஒட்டி வச்சுருக்கிறது. பார்ப்போம், ஹோப்ஃபுல்லி அதுக்கப்புறம் எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு அங்கே போய் வாங்குவோம் இந்த மாதிரி. ஸோ வாங்க இப்போ பார்க்கலாம் உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. என் ஃப்ரிட்ஜை இதான் என் ஃப்ரிட்ஜு. ஸோ இங்கெல்லாம் இந்த ரோ ஃபுல்லாக எப்பயுமே மில்க் தான் வச்சுருப்பேன். இது ஃபுல்லாக மில்க் ரோ. இங்கே ஃபுல்லாக சாஸு, கெச்சப்பு, சோயா சாஸு, அப்புறம் சாஸு, சில்லி கார்லிக் சாஸு, பார்பிக்யூ சாஸு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாஸு. என் பொண்ணுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி சாஸ்லாம். ஸோ இந்த ரோ ஃபுல்லாக சாஸ் தான் வச்சுருப்பேன். கெச்சப்பு, மேயோனீஸு. அதுக்கப்புறம் இது ஒரு ஃபிஷ்ஷோட ஒரு பவுட்ரு. இது எதுக்கு போடுவோம்னா நூடுல்ஸ் பண்ணும்போது போடுவோம். யொக்கி சோபா நூடுல்ஸ் பண்ணும்போது போடுவோம். ஸோ அதுக்காண்டி வாங்கினது. அதெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே உட்காந்துருக்கு பாருங்களேன். இந்த பவுடர்லாம் வெளியவே வைக்கலாம், ஆனால் அது என்ன தெரியாது, ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் ஸ்பைசஸ் வச்சுருக்கேன், மசாலா ஐட்டம்லாம். ஏன் இங்கே வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்கலாம். ஸ்பைசஸ் ஏன் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கீங்கன்னு சில பேர் கூட யோசிக்கலாம். ஏன்னா ஸ்பைசஸ் ஓப்பன் பண்ண பேக்கெட்டை நம்ம வெளியே இந்த மாதிரி செல்ஃப்ல வச்சிருந்தோம்னா அதுக்குள்ள வண்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் எனக்கு. அதனால கொஞ்சம் வண்டுலாம் வரும் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சா. ஸோ அதனால அது ஓப்பன் பண்ணதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, கெடாது, வண்டு வைக்காதுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண மசாலா பாக்ஸ் எல்லாம் இங்கே வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது ஒரு பட்டரு வாங்கி கிட்டத்தட்ட 1 மாசம் ஆச்சு, இன்னும் ஓப்பனே பண்ணல. இது ஹாஜ்மோலா செமிக்கிறதுக்காண்டி என் ஹஸ்பண்ட் வாங்கி வச்சிருப்பாங்க. ஏதாவது ரொம்ப ஹெவியா சாப்பிட்டுட்டோம்னா இதுல ஒன்னு எடுத்து வாயில போட்டுட்டா கொஞ்சம் ஈஸி டைஜஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஹாஜ்மோலா ஒண்ணு. அதுல இன்னொரு ஒரு டப்பா இருக்கு. அதுல இன்னும் ஒண்ணுதான் இருக்கு, அது ஃப்ரிட்ஜ்ல உட்காந்துருக்கு. அதுக்கப்புறம் ஒரு டியூனா இருக்கு. இது ரோஸ் மில்க் எசன்ஸ். இது எத்தனை வருஷமும் ஆச்சு, உள்ளதான் இருக்கு ஃப்ரிட்ஜில். 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. இது ஹஜ்ஜுக்கு போன தண்ணி, அந்த ப்ரிஷியஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க, ஜம்சம் வாட்டர், மெக்கால வாங்கினது. இது எங்க அம்மா உம்ரா போயிட்டோ ஹஜ்ஜுக்கு போயிட்டோ வாங்கிட்டு கொடுத்தது. அது பத்திரமா ஃப்ரிட்ஜில் இருக்கு. அதுக்கப்புறம் இது இந்த யொக்கி சோபா பண்றதுக்குரிய சாஸ் இது. ஸோ இதெல்லாம் தான் இந்த பக்கம் வச்சிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் தான் இங்கிட்டு இருக்கு. ஸோ இது உள்ள பாத்தீங்கன்னா மேல இருந்து வருவோம். உள்ள இது சத்து மாவு பண்றதுக்கு எங்க அம்மா கொடுத்து விட்டாங்க. இது கொடுத்து ஒரு 3 வருஷம் இருக்கும். இது இன்னும் ஃப்ரிட்ஜில் தான் இருக்கு. எதுக்கு இருக்குன்னு எனக்கே தெரியல, பத்திரமா வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ்குள்ள என்ன இருக்குன்னா
இது வந்து என்ன சொல்ல, நம்ம பருத்தி கொட்டை. இது வந்து பருத்தி கொட்டை. இதில் வந்து பருத்தி பால் பண்ணுறதுக்காண்டி எங்கள் மாமியார் கொடுத்தாங்க. அதுவும் பத்திரமா இருக்கு. அந்தமான்லேருந்து கொண்டு வந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் இருக்கும். அதுவும் பத்திரமா இருக்கு ஃப்ரிட்ஜில். இது வந்து கேர்டு, 2 டப்பா கேர்டு இருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து நல்லாவே தெரியும். இதான் நான் எல்லாரும் யூஸ் பண்ணுவேன் சமைக்கிறதுக்கு. இது வந்து மார்கரைன். இட்ஸ் ஈக்குவல் டு பட்டர் மாதிரி தான் இது. ஸோ இதில் வந்து கிரேவி கீரை அது வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கில் வந்து மீதி இருக்கிற ஆனியனு இந்த மாதிரி இதை வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கில் போட்டு வச்சா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஸ்மெல் வராது. அதனால இந்த மாதிரி ஜிப்லாக் பேக், இக்கியா பேக் தான், இந்த மாதிரி பேக்கில் வாங்கி போட்டுப்பேன். இது வந்து முட்டைக்கோசு எவ்வளோ நாள் ஆச்சு, ஃப்ரிட்ஜில் தான் இருக்குது, இன்னும் வச்சப்பாடு இல்லை. இது வந்து மாவு டப்பா, காலி மாவு டப்பா ஆல்மோஸ்ட்டு. இது அமுல் கீ. இது வந்து வெளியே வைக்கலாம். வெளியே வச்சாலும் வந்து இது கட்டியாக தான் இருக்கும் இந்த குளிருக்கு. அதுக்கு ஃப்ரிட்ஜிலே இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ட்ராவில் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் இருக்குது. அதான் ஃப்ரிட்ஜு ஒரு டைமுக்கு மேலே ஓப்பன்லேயே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணா தான் வந்து அந்த சவுண்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ இங்கே என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பிரியாணி பண்ணணும்னு நினச்சிருக்கேன். அதனால வந்து ஹஸ்பண்ட் இப்போ தான் கொரியாண்டர் வாங்கிட்டு வந்தார். அது ஒரு 2 பேக்கெட் இருக்குது. அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி இருக்குது. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, கேப்சிகம் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா கெடவே கெடாது, நல்லாவும் இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. ஸோ இதெல்லாம் தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ஜிப்லாக் பேக்கில் வந்து கேப்சிகம் இருக்குது, ஒரு இது லெமன் இருக்குது. இந்த ஜிப்லாக் பேக்கில் கொஞ்சம் புதினா இருக்குது, மின்ட்டு. இதில் வந்து கருவேப்பிலை வச்சுருக்கேன் இந்த ஜிப்லாக்கில். பாருங்கள், எல்லாமே நம்ம இக்கியா தான். இக்கியாவுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு தடவை போகணும், எல்லா ஜிப்லாக் பேக்கும் காலியாகுது. இதுல வந்து கீரை, இன்னைக்கு வந்து 2 படி கீரை வாங்கியிருந்தேன். ஸோ வந்து அது கொஞ்சம் ஸ்பாயில் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிட்டேன் ஜிப்லாக்ல. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது சண்டே பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரால வந்து பாருங்க, இந்த ட்ரா வந்து கொஞ்சம் கூல்னஸ் வந்து அதிகமா இருக்கும். இந்த டோர் மட்டும் கூல்னஸ் அதிகமா இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஃப்ரீசருக்கு அடுத்த லெவல் இது. இதெல்லாம் வந்து கூலா இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 டிகிரியோ ஏதோன்னு நினைக்கிறேன். இதே வந்து நல்லா கூலா இருக்கும். இது வந்து நார்மல் 18 டிகிரி அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நான் வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த வீட்டில் செஞ்ச மசாலா, அது வந்து இந்த மாதிரி வீட்டில் செஞ்சது. இது வந்து ராஜீஸ் கிச்சன் மசாலான்னு நினைக்கிறேன் இதில் இருக்கிறது. ஸோ அது வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு இந்த ஃப்ரிட்ஜிலே வச்சுருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். ப்ளஸ் வந்து வண்டு எதுவுமே வராதுன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். பாருங்கள், இது கூட ஊர்லேருந்து கொண்டு வந்து வீட்டில் செஞ்ச மசாலா தான். அதுவும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்குது. இந்த மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை வந்து இது கொஞ்சம் கூல்னஸ் அதிகமாக இருக்கிறனால இதிலே தான் வச்சுருப்பேன். இது வந்து நம்ம மோசலா சீஸு, இதுவும் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கிறக்காண்டி அந்த மாதிரி ஐட்டம் மட்டும் இதில் வச்சுப்பேன். வெஜிடபிள்லாம் இந்த செல்ஃபில் வைக்க மாட்டேன். ஏன்னா வெஜிடபிள்ஸை வந்து இந்த செல்ஃபில் வச்சோம்னா ஒரு மாதிரி தண்ணி விட்டு ரொம்ப கூலில் வந்து அது வந்து கெட்டு போயிடும், அழுகிடும். அதனால மோஸ்ட்லி வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி எந்த ஒரு ஐட்டமே வந்து இந்த செல்ஃபில் வைக்கவே மாட்டேன். இங்கே மட்டும்தான் வைப்பேன். இதில் எங்கேனாலும் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் மேலே என் ஃப்ரிட்ஜ். இதுதான் ஃப்ரீசரு. ஃப்ரீசரில் ஃபஸ்ட்டு டோரு. இதில் வந்து கொஞ்சம் தோத்தியில் ஓப்பன் பண்ணது, அதனால இதை இங்கே வச்சுருக்கேன். இது வந்து நம்ம பே லீஃபு. அது ரொம்ப நாளைக்கு இருக்கணுன்றக்காண்டி ஃப்ரீசரில் இப்படி போட்டு வச்சுருப்பேன். பாருங்க, இங்கே என்ன வச்சுருக்கேன்னு. இது வந்து ஜிப்லாக் பேக் தான் ஃபுல்லாகவே. சிக்கனை வந்து வெட்டி இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கில் போட்டு இப்படி வச்சுப்பேன்.
அதனால அது இப்போ சிக்கன் இல்லை, அதனால பேக்கெட் மட்டும் இருக்கு. அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஃப்ரீசர் பண்ணி வச்சது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நகேட்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பொட்டேட்டோ இருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த மந்த் எல்லாமே காலியாக போகுது, வாங்கணும். இது வந்து இந்த மாதிரி இது ஃபிஷ் வந்து ஃப்ரோசனு. இது கொஞ்சம் மட்டனும் பீஃபும் ஏதோ இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இங்கே வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் ஃப்ரீஸில் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வெஜிடபிள் ஃப்ரோசன் பீன்ஸு, காலிஃப்ளவர் இதை வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து இதுவும் இருக்குது, தோத்திலாவும் இருக்குது. கீழே வந்து மட்டன். இது வந்து மட்டன் வந்து ஃப்ரோசன் தான் இந்த நாட்டில் கிடைக்கும். ஸோ இப்படி மொத்தமாக வாங்கி வச்சிடுறது. அந்த மட்டன் மட்டும்தான் இந்த டோரில் இருக்குது. ஃப்ரிட்ஜ் டூர் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இதை பற்றி ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் என் ஃப்ரிட்ஜ் டூரை பற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோஸ் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.